Hello guys, welcome back to my gaming. Sorry guys, வந்த உடனே எனக்கு இதாயிடுச்சு. Okay, welcome back to my gaming guys. நம்ம இப்போ மறுபடியும் வந்திருக்கோம் அந்த கர்ஸ் ஆஃப் கிராண்ட்மா 2. இந்த தடவை நம்ம மல்டிப்ளேயரில் போட்டு நம்ம நிறைய பேர் கூட விளையாட போகிறோம். வாங்க இந்த தடவை இந்த தாத்தாவை நம்ம நிறைய பேர் கூட சேர்ந்து முடிக்கலாம். வாங்க போகலாம். ஓகே கேஸ், மறுபடியும் ஆரம்பிச்சாச்சு. இன்னைக்கு அவனை முடிச்சிடலாம். இங்கே பாருங்க, 2 பேர் இருக்காங்களா? இன்னும் சில பேர் சேரலாம், ஆனால் வரல. கேஸ் இவனோட கேஸ் நம்மளும் விட்டு போகிறான். இன்னைக்கு அதெல்லாம் வாய்ப்பே இல்லை. இங்கெல்லாம் அந்த கதையே இல்லை. கேஸ் இப்போ நாங்கள் 2 பேர் தான் கேஸ் சொல்லுவோம். அநியாயம் கேஸ். இவங்க அவர் டெஸ்ட் பண்ணுறான். சி வந்து ஏறு. நான் கைஸ் மறுபடியும் நாங்கள் விளையாடுறாங்க வச்சுன்னு மறுபடியும் விளாட சுற்றி போயிட்டே செருப்பு போயிட்டு போயிட்டா. ஏன்னு ஒழுங்காக அவன் அவனே அமுத்திட்டான். மறுபடியும் போகாதடா, சத்தியமாக நான் போயிட்டு போயிட்டான். எத்தனை தடவை அதே அமுத்தி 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 விளையாடுறாங்க கைஸ். அவன் விளையாடுறான் அதை வச்சு. அப்படியே கீழே போய் நமக்கு நிறைய வேலை இருக்குது கைஸ். போன தடவை நம்மளை தாத்தா வச்சு அடிச்சிட்டான். என்ன அதுக்கு நான் ரிவேஜ் போய் தாத்தா ஹாய் சொல்லிட்டடா. கேஸ் கேஸ் பக்கத்தில் வந்துட்டாங்க கேஸ் தாத்தா. ஜஸ்ட் மிஸ் கேஸ். அவன் என்னை பார்த்துருப்பான். ஜஸ்ட் மிஸ் தப்பிச்சு வந்தது. தாத்தா போயிட்டான். அப்படி போகிறான், அவன் அப்படி போகிறான், நம்ம இப்படி போயிடுவோம். இப்போ அவனே கீழே போயிட்டான். நான் தான் எனக்கு கீழே போகாமல் இங்கே வந்துருக்கேன். கேஸ் இங்கே ஒரு பட்டன். அம்மா 8 o'clock படிக்கிறேன். கைஸ் இவெல்லாம் வந்து கண்ணத்துறாங்க. இது கைஸ் இது வால் ஒன்று ஓப்பன் பண்ணது எப்படி? அவரும் வராங்க கைஸ். 8 o'clock படிக்கிறேன் கைஸ். நாளைக்கு வந்து எனக்கு எக்ஸாம் இருக்கு. டேய் இவன் என்ன கைஸ் எல்லாத்தையும் போய்த்தேன். நான் என்னத்தா எடுப்பேன் கைஸ்? எல்லாத்தையும் இவன் ஏற்றுனுக்குறான் கைஸ். நான் என்ன சும்மா அப்படியே உட்காந்துக்கிட்டேன். ஹேமரான்னு ஆத்துக்கிறேன். கைஸ் கொஞ்சம் அவ்வளோதான். ஹேமர் எடுத்துக்கினேன். ஓகே கைஸ் வாங்க போகலாம். பிக் அப் கன்னு நம்மளுக்கு கீழே போனதுக்கப்புறம் தேவைப்படும் கைஸ். ஆமாம் கைஸ், நானும் கன்று எடுத்துக்கிறேன். சரி வாங்க நம்ம போயிட்டு அந்த பாஸ் போய்ட்டு முடிச்சுருந்தோம். அதான் அங்கே ஒருத்தர் இருப்பானே. சிகியோமி சரி சைனா. சைனா மட்டும் போடா இங்கேருந்து. நானே வெறுப்பில் இருக்கிறேன். ஜென்ரேட்டரில் ஆன் பண்ணணுங்க கைஸ், அப்போ தான் பவர் ஆன் ஆகும். அவன் பண்ணிடுவான். நான் போய் கீழே போய் அதை முடிச்சுட்டு வரேன். கீழே போய் அவருக்கு அதே முடிச்சுட்டு வரேன். இங்கே வாடா வா. இங்கே ஒரு வழி போதும். இதுக்குள்ளே போய் அவங்ககிட்டையும் கண்ணுக்குது, என்கிட்டையும் கண்ணுக்குது. ஆனால் நாங்கள் சீக்கிரமாக முடிச்சிடுவோம்னு நினைக்கிறேன். தள்ளு வந்து தள்ளுறா ஏசிப்பா. அது கூட நான் தான் அவனுக்கு பண்ணுவான். எல்லாத்தையும் நானே பண்ணிட்டுடா, நீயே ஒன்றும் பண்ணதுடா. அவள்தான்டா, அதான் அவனு சொல்கிறான். அவன் நினைக்கிறது எனக்கு அங்கிட்ட கிளியராக கேட்குது. போ உள்ள குதி. ஞாபகம் இருக்கா கைஸ்? இங்கே தான் வந்து நம்ம போனதெல்லாம் தோற்றோம். ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். சாரி பாட்டே போயிட்டு சாரி நான் சொல்லும்போது அவங்க சாரி பூரி எல்லாம் வரும். ஆனதுனே படிக்க ஆரம்பிச்சிடுறேன். எனக்கு எக்ஸாம் கேஸ். ஓகே புல்லட் எடுக்கலாம். புல்லட்டுறா. ஓ சாரி கேஸ். புல்லட் என்ன கைஸ் இது எடுக்கவே முடிய மாட்டேன் கைஸ். புல்லட்டே எடுக்க முடிய மாட்டேங்குது கைஸ்.
அடங்கை மட்டாங்க. இங்கே மாதிரி நான் ஃபஸ்ட் அடி அதுக்குள்ள வாங்கினான். அவன் புல்லட் எடுத்துக்கிட்டான். மேன் இருக்கணும், மேனை யூஸ் பண்ணுறது. ப்ளீஸ் அதை என்ன பிடிக்கும் ப்ளீஸ். அவன் புல்லட் எடுத்துக்கிட்டான். நீயே எடுத்துக்கூட எல்லாத்தையும் கரெக்டாக இருக்கும். இருங்க, அது என்னையா தோத்துது? என்ன தோத்துதான் என்ன தோத்துதான் என்னையாவது தோத்தின நீ. நான் திருண்டா என்னையா தோத்து. எப்படி போச்சு? ஓ நீ வந்து எடுத்துக்கியா? ஏங்க உடனே எல்லாத்தையும் முடிச்சிடுவான் போல. பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை நெக்ஸ்ட் புல்லட் எங்கே இருக்கு? அவ்வளோதானா? சரி போ. எல்லாத்தையும் நான் அதை ரீசார்ஜ் எடுத்துக்கிறேன். நீங்கள் பாருங்க, இவன் இந்த தடவை நாங்கள் முடிச்சிட்டோம். போகலாம் வந்து உடடா நீ தானடா எல் மட்டிட்லோ ஆக்ஸ் வச்சு உட. மேலே போன உடனே தான் சப்ஸ்கிரைப் மேலே தான் அந்த தாத்தான வழி நம்மளுக்கு பேட்ரி சார்ஜ். பீஸ் எடுத்துருவாங்க. பீஸை மறந்தே போயிட்டேன். பீஸ் போய் போட்டோன்னா கரெக்டாக இருக்கும்ல. பீஸ் போய் போட்டோன்னா ஹேமர் என்கிட்ட எங்கே இருக்குன்னு தெரியும். இங்கே தான் நான் ஹேமர் எங்கேயோ போட்டேன். அதான் இங்கே இருக்குது. சரி நான் ஹேமர் வந்து ஹேமர் எடுத்துக்கலாம். அது கூட எடுக்க மாட்டோம். பீஸு கிடச்சிட்டு ஹேமரும் பீஸும் எடுத்தோன்னா பேட்ரிக்கு நம்ம உதவும். இல்லை நான் அந்த லிஃப்ட்டில் போட்டு வந்துடுறேன். இது என்னை விட்டு மேலே போய்ட்டாரு. இதோ மேலே தான் சுற்றிட்டு இருக்கான். கைஸ் இது பசில் சால்விங், அது ஒரு டென்ஷன். கராஜ் ஓப்பன் பண்ணிட்டான். சரி போ. சரி அவன் இன்னும் வரல. சாரி வரண்டே போயிட்டான். நம்ம போடல. இனிமேல் கைஸ் கொஞ்சம் இனிமேலாம் நான் கொஞ்சம் வீடியோஸ்லாம் கட் பண்ணி போகிறதா இருக்கும். ஏன்னா இனிமேல் எனக்கு கொஞ்சம் டெஸ்ட்டெல்லாம் ஆரம்பிச்சிச்சு. ஒரு வாரம்னா டெஸ்ட். அதுக்கப்புறம் மிட்டாம்லாம் இல்லை, இது சும்மா யூனிட் டெஸ்ட். என்னது யூனிட். அதில் போய் பீஸை போட்டுட்டு பசில் போடுறதுக்குள்ள ஐயோ. சரி இப்படி இங்கே இருக்காங்க. இப்படி இதை யூஸ் பண்ண போகிறோம்.
பசில் பீஸ் எடுத்துகிட்டு போய் நான் முதல்ல அந்த பசில் செட் பண்ணி முடிச்சிடுவேன். முதல்ல பசில் பண்ணி முடிச்சிடுவேன். எங்கள் தாத்தா தான் நான் செத்தேன்னு. தாத்தா தான் செத்தேன் இல்லை. அப்படியே பீஸ் பாக்கி ஏன்னா எப்பப்பா என்னையே தொத்திங்களே. சுரேஷ் என்ன வயசு என்னையே தொத்தினுங்களா? ஜென்ரேட்டர் ஆன் பண்ணியே இல்லை நீ கேஸ். ஒரு ஜென்ரேட்டர் கூட ஆன் பண்ணல கேஸ். அவன் எல்லா வேலையும் பண்ணிகிட்ருக்கான். இப்போ தான் காருக்கான வேலை பண்ணிகிட்ருக்கான். அதில் நான் அந்த ரீசார்ஜ் பேட்ரி இல்லை, அதுவும் நம்ம காருக்கு தான் வேணும். பேட்ரி ரீசார்ஜ் பண்ணணும், அதுக்கு தான் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். எல்லா வேலையுமே நாங்கள் அதுக்கு தான் பண்ணிகிட்ருக்கோம். கார் டயர் வந்து இதோ இங்கே தான் இருக்குது, மேலே கீழே இதோ இங்கே இது கீழே. அதை நாங்கள் அவங்க எடுத்துருக்கோம். அவன் கேர் வேலை தான் பண்ணிகிட்ருக்கான். நான் வந்து இங்கே தான் பீஸ் போட்டு இதை இந்த பேட்ரி எடுத்து ட்ரை பண்ண போகிறேன். ப்ளீஸ் இந்த பசில் நீங்கள் இவ்வளோ தலைவலியாக கொடுக்குறீங்க ப்ளீஸ். இந்த பசில் என் ஃப்ரெண்ட்ஸ் அஞ்சே கூட போடணும். அது பசில்கிட்டே அந்த தாத்தா எனக்கு போட மாட்டேங்கிறாங்க கைஸ். அந்த பசில் இருக்கிற இடத்து பக்கத்துலேயே நின்றுக்கிறான். போய் பார்க்கலாம். தாத்தா ஓடுறா அந்த தாத்தா. இந்த இங்கே நான் ஓடிச்சு. அதான் அப்போ இந்த ஒரு இடத்துக்கு வர்றதுக்கு நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன். முதல்ல இந்த பசிலை முடிச்சுட்டு தான் நான் வந்து இந்த ஆடு தலை கரெக்டாக இங்கே வரணுமா. எவ்வளோ நல்ல பசில்றான்டே. இந்த மாதிரி நல்ல பசில்லாம் கொடுத்தீங்கன்னா நீங்கள் பண்ணிடுவீங்க பாருங்க. நானே பண்ண மாட்டேன் சிமே, நானே பண்ண மாட்டேன். அவன் மற்ற வேலைகள்லாம் நம்ம அதுக்குள்ளே செஞ்சு வச்சுருவோம். நீங்கள் இனிமேல் பசில் பண்ணும்போது நான் வந்து சும்மா அப்படியே பார்த்தேன், சும்மா பண்ணிகிட்ருக்கேன். அவ்வளோதான். நான் சும்மா பார்த்தேன், அது மாதிரி பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் என்னைய மாதிரி ட்ரை பண்ணுறதுனா பண்ணிக்கோங்க. பண்ணால் வந்துச்சுன்னா நீங்கள் கரெக்டாக பண்ணிக்கோங்க. அப்புறம் அவன் வேலையெல்லாம் செஞ்சிட்ருக்கான். இருக்கு பிஸ்னஸ் வாய் இங்கே வைக்கணும். வாய் இங்கே வச்சுட்டு கை இங்கே வச்சுட்டு இவங்க எல்லாத்தையும் வேலை செஞ்சிட்ருக்கோம். நம்ம வந்து இந்த பசில் முடிச்சு அந்த டயர் பேட்ரி வேலைகளை பார்த்துட்ருக்கேன். ப்ளீஸ் இந்த மாதிரி பசில் சைஸே சால்வ் பண்ணும்போது பசில் சால்வ் ஏதாவது ஆப்பை இருந்துச்சுன்னா எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த பசில் செம்மையாக தேவைப்படலாம். இந்த பசிலுக்கு ரொம்ப டைம் வேணும். நல்லா டைம் இல்லை. எனக்கு 8 o'clock நான் படிக்கணும். அம்மா கிட்ட அதான் கேட்டு வச்சுக்கிறேன். சத்தியமாக தலைவலி கேட்டேன் பார்க்க அவ்வளோ வேலையாக பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப தூக்கி இங்கே வச்சுட்டேன். இப்போ இங்கே மாற்றணும். கொம்பு வந்து அங்கே வரணும். இந்த சைடு வந்து இங்கே வரணும். வர வச்சாச்சு. ஓகே கைஸ், கரெக்டாக பண்ணிட்டுருக்கேன்னு நினைக்கிறேன். ஓகே பாதி முடிச்சு, இன்னும் பாதி. ப்ரோ ஏன் ப்ரோ நீங்கள் கலைக்கிறீங்கன்னு கேட்டால், நம்ம ஒன்று வாங்கணுன்னா ஒன்று கலைச்சி தான் எடுக்கணும். இந்த மாதிரி பார்க்க நீங்கள் கேட்டிருப்பீங்க நினைக்கிறேன். இப்போ இது வந்து கீழே இருக்கும், இது வந்து மேலே. இதையும் அப்படியே மாற்றிடுறேன்.
இந்த இப்போதைக்கு ஒரு சின்ன சேஞ்ச் தான் நான் பண்ணிட்டுருக்கேன், கவலைப்படாதீங்க. ஸோ இவன் டைம்லாம் எப்படி பார்த்துட்டு பாருங்க, அந்த அளவு நான் படிக்க வேண்டிய நிறைய இருக்கு. சத்தியமாக நீங்கள் வரணும்னா எனக்கு சர்டிஃபிகேட் அவங்க வந்தோன்னா அவங்க சர்டிஃபிகேட்டை வச்சு தொட்டி விட்ருவாங்க. அப்பா அடி வெஸ்டண்டா அப்பா வாடா. ஆமாம் எங்களுக்கு போயிட்டு வரேன் சத்தம் போச்சு கைஸ். நான் கைஸ் இது ஆனால் நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இப்போ வந்து அவன் வந்து எடுக்கிறது வந்து நாங்கள் வந்து ஹேமர் இருக்குது அப்படி கொடுக்கணும் உடச்சிடும். அவனால் போய் பண்ண முடியாது எல்லாத்தையும். சரி போங்க கைஸ் போங்க போய் அதை உடச்சிடலாம். அவன் வந்து டயர் வேஸ்ட்டான். நம்மளுக்கு இன்னும் பேட்ரி தான் தேவைப்படுது. ரீசார்ஜபிள் பேட்ரி என்கிட்ட இருக்குது. அந்த ஜம்பர் கேபிள் கீழே எங்கேயாவது இருக்கும், அதை நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். ஜம்பர் கேபிள் கீழே தான் எங்கேயாவது இருக்கும். கேமரா திருப்பி இப்போ அந்த இடத்த உடச்சிக்கணும். ஜம்பர் கேபிள் என்ன பண்ணிட்டான், டயர் போட்டான், ஃபியூவல் தான் இப்போ போடணும். காருக்கு ஃபியூவல் போடணும், அப்புறம் பேட்டரி போடணும். டயர் அவன் போட்டான், கார் கீழே தானான்னு தெரியல. எடுக்கல தெரிஞ்சிச்சு. இந்த வழியில் தான் போய் உடைக்கணும். இங்கே தான் இதுதான் இவங்க ஃபைன் ஹேமர்னு சொல்கிறாங்க. கரெக்டாக உடைக்கணும், கரெக்டாக உடச்சி எடுக்கணும். இந்த கேம் நான் எங்கெல்லாம் இருக்கேன், அதனால தான் எனக்கு ஈஸியாக இருக்கும். போய் பேட்ரி எடுத்து வந்துடலாம். எனக்கு எது பேட்ரி இந்த சைடு தான் போய் எடுக்கணும்னு நினைக்கிறேன். இல்லை வாங்க போய் நம்ம இந்த சைடு தான் போய் பேட்ரி எடுக்கணும் தோணுது. ஆமாம் இந்த சைடு தான் போகணும். சரி அவன் வந்து ஃபில் பண்ண பார்க்குறான். நம்ம இதில் பாதி வேலை பண்ணால் போதும், அவன் வந்து மீதி வேலை அவனே பண்ணிடுவான். ஒரு அடைஞ்ச மாதிரி இடம் இருக்கும், அதுக்கு மேலே தான் குழந்து கிடக்கும். அது இதோ தள்ளிட்டேம்மா. எத்தாச்சு கேஸ் கார் பேட்ரி சொன்னேன்ல. ஆனால் பேட்ரி இல்லை, நான் சார்ஜ் பண்ணோம்ல. ரீசார்ஜபிள் பேட்ரி எந்த இருக்குது, பேட்ரி சார்ஜர். சாரி என் தலைக்கு மேலே எவ்வளோ நிற்கிறானோ. ஓ தாத்தா சுட்டுன்னு வரானா, அது வேலைக்கே ஆகாது கேஸ். அவன் சாவே இல்லை. கேஸ்கட் என்னால் போட்டு போக முடியாது கேஸ், ரொம்ப முக்கியமான பொருள். அதனால தான் ஷார்ட் கன்ல ஏன் பேட்டரி சார்ஜர் பண்ண போகிறோம். இந்த தாத்தா சீரோட தாத்தாவோ நான் போக வேண்டிய இடத்து தான் எவ்வளோ போயிடும் என்கிட்ட இதுதான் போட்டு வந்துடுறேன், ரெஸ்ட் வந்துடுறேன். பேட்ரி இந்த ஜம்பர் கேபிள் இங்கே தான் இருக்கும், இங்கே இல்லையா? சரி பார்க்கலாம். ஜம்பர் கேபிள் கிடச்சிட்டா இதுவும் செக் பண்ணிட்டானா இல்லையா? ஷோ ஜம்பர் கேபிள் எங்கடா இருக்குது? ஆமாம் அப்புறம் பார்த்துக்கேன். ஓ பேட்ரி சார்ஜர் சரி போய் இங்கே வந்து பேட்ரி அந்த டைமை வேஸ்ட் பண்ணேன். இப்போ நமக்கு ஒரு ஜம்பர் கேபிள் வேணும், அதெல்லாம் தேடிட்டு இருக்கேன். நான் ஒரு ஜம்பர் கேபிள் அங்கே பார்த்துருக்கேன். நம்ம இப்போ ரூம் போகலாம், அங்கே பார்த்துருக்கேன். எனக்கு பார்க்கணும். செத்துருப்பேன்.
4 இலையை தப்பிச்சு வந்திருக்கேன். இங்கே நான் ஜம்பர் கேபிள் பார்த்துருக்கேன். இருக்கா டேபிள் மேலே இல்லை. என்ன அப்படியே நம்ம அப்படியெல்லாம் போகணும். இப்படியே மேலே போய்க்கிறேன். ஜென்ரேட்டர்லாம் ஆன் பண்ணாலே தெரில. ஜென்ரேட்டர் எதுவும் ஆன் பண்ண ஐயோ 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 கீழே மேலே வந்துட்டுருக்கோம். இங்கேருந்து எப்படா மேலே போகிறது? அது வந்த வழி எங்கடா? அப்பா இப்படி தாண்டா போகணும். இவங்கெல்லாம் வரடாப்பா. ஷார்ட் கன் எடுத்துட்டியா? சூப்பர்ப்பா அப்படா. அவன் வந்து ஷார்ட் கன் எடுத்துட்டான். நம்ம போய் மேலே போய் நான் ஜம்ப் போயிடுச்சு. ஜம்பர் கேபிள் தேடுறா. பேட்ரி வந்து ரீசார்ஜபிள் ஆகுது. நீ ஓப்பனே பண்ணலையா வைத்தியம்? கேஸ் ஊத்துறா. பாதி வேலை முடிஞ்சிச்சு கேஸ். நான் க்ரோபாரு அப்புறம் அந்த பேட்ரி ஜம்பர் கேபிள் கிடைக்க முடியுது கேஸ். அதான் தேடிட்டு இருக்கேன். அவ்வளோ வேலை அந்த பைத்தியம் ஸ்டார்டிங் எடுத்துட்டேன். வாய்ப்பு ஏய் இங்கேயும் இல்லை கைஸ். உங்களுக்கு ஒரு ஜம்பர் கேபிள் வேணும். அவ்வளோதான் தப்பிச்சிடலாம். இந்த புல்லட்டை வச்சு நான் என்னடா பண்ணுறது? இந்த புல்லட்டை வச்சு நான் என்ன பண்ணணும்னு சொல்லிட்டா கொடுத்தாங்க. இல்லை அது கூட இதில் தாங்க கடை ஜம்பர் கபோர்டு தேடி கபோர்டு ஒன்றுமே இல்லை கைஸ். தேவையில்லை கேஸ். டைம் வேறு இல்லை கேஸ். நான் பண்ணணும் ஸ்பீடாக பார்த்துருங்க. ஒன்றுமே இல்லை. ஜம்பர் கேபிள் ஈஸியாக கிடைக்கும் கேஸ். கடையே கொண்டாடி ஜம்பர் கேபிள் ஈஸியாக கிடைக்கும் கேஸ். கிடைக்கவே மாட்டேங்குது கேஸ். இது எப்படி தொடங்குது? பவர் ஜென்ரேட்டர் சத்தம் வருது. என்ன வேஸ்ட் பண்ணுறது? இப்போ ஜம்பர் கேபிளும் கிடைக்கல. அந்த பாதி வேலை இருந்துச்சு கேஸ். பாதி வேலையை முடிச்சிட்டோம். இன்னும் மீதி கொஞ்சோண்டு தான் வேலை. அதை மட்டும் என்ன ஒரு ஜம்பர் கேபிள் ஒரு க்ரோபார் கிடைக்கும். இங்கே தேடி பார்க்கலாம். அவ்வளோ இருந்தால் கூட போகணும். அமௌண்ட்டில் கிடைக்க வாய்ப்பு இல்லை கேஷா. எல்லா கபோர்ட்லேயும் தேடி போகணும் கேஸ். அந்த ஜம்பர் கேபிள் ஈஸியாக கிடைக்கும் கேஸ். கிடைக்கிறது எவ்வளோ கஷ்டமாக இருக்குதுங்களா? ஒன்றும் இல்லை. காலா மாதிரி அந்த இதுவும் தேடிட்டேன், இந்த இதுவும் தேடிட்டேன். எங்கன்னா தேடலாங்க. நீங்களே சொல்லுங்க. எங்கே தேடலாம்?
அவங்களோட மணி ப்ளீஸ். என்ன வேஸ்ட் இருக்கிறது? ஏன் ஜம்பர் கேபிள் எங்கே கண்டுபிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறாரு. ஏய் ஜம்பர் கேபிள் பார்த்தியாடா? ஜம்பர் கேபிள் எங்கே ஈஸியாக கிடைக்கும்? ஈஸியாக தேடி பார்த்தாச்சு. ஜம்பர் கேபிள் கிடைக்கல கேஸ்னா. 8 o'clock ஆச்சுன்னா வரட்டு. என்னது ஓட்டம் போட வெறுப்பே தருவோம். பாடுறோம் கீழே போய் இன்னும் ஒரு தடவை செக் பண்ணுவோம். டைம் இருந்துச்சுன்னா கபோர்டில் கூட செக் பண்ணி பார்க்கலாமே. சரி ஒரு தடவை செக் பண்ணிட்டு வரோம். ஒரு வேஸ்ட் ஜம்பர் கேபிள் தான் தேடுறீங்களே இப்போ. இங்கே கூட கிடைக்கும் இல்லை இப்போ. ஸோ வேஸ்ட்டு ஜம்பர் கேபிள் இவ்வளோ அள வேண்டியதாக இருக்காங்க. ஜம்பர் கேபிள் அது போட வேண்டிய இடத்துல கிடைக்கும் வாய்ப்பே இல்லை இருக்காது. எனக்கு எதுடா ஆமோ போட்டானா இல்லை போட்டியா? இது இங்கே ட்ரை பண்ணலாம். கைஸ் கிடைக்கவே இல்லை கைஸ். உள்ள இருக்கிற மாதிரி இது அதை வச்சு நான் என்னடா பண்ணுறது? எதுக்கும் ஒரு தடவை அந்த கீழே போய் பார்த்துட்டு லாஸ்ட்டு 2 நிமிஷம் இங்கே தான் எனக்கு ஆக்ஸ் இதெல்லாம் கிடச்சிச்சு. ஜம்பர் கேபிள் அவன் டயர் எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணிட்டான். இப்போ கைஸ் ஜம்பர் கேபிள் கிடைக்கிற மாதிரி இல்லை கைஸ். சரி கைஸ் நான் வந்து இப்போ பாய் கைஸ். பாய். நானும் வேலை போகிறேன். பாய். இதெல்லாம் போகிறதுக்கு கொஞ்சம் ஒரு நிமிஷம் ஆகும். நான் போட்டு படிக்கணும். பை கைஸ் பாய்.